வணக்கம் நண்பர்களே, உங்களை மீண்டும் பார்ப்பதில் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. அண்ட் எல்லோரும் நல்லா இருக்கீங்க நான் நம்புகிறேன். அண்ட் நீங்கள் கடைசி வீடியோவுக்கு கொடுத்த ஆதரவுக்கு ரொம்ப நன்றி. பட் இன்னும் எதிர்பார்க்குறேன். நம்ம இப்போ இருக்கிற இடம் பர்கா சூக். அண்ட் இங்கே பார்த்தீங்கன்னா இவ்வளோ கடையாக இருக்குன்னா, ஆமாங்க, ஒமானி லேடிஸ் ட்ரெஸ் கடை. இங்கே இத்தனை கடைகள் இருக்குது. பட் எப்படி சேல்ஸ் இருக்குன்னு நமக்கு தெரியல. அண்ட் அதில் நமக்கு வேலையில் நம்ம அந்த வேலையை பார்ப்போம். நம்ம இப்போ இருக்கிற இடம் பர்கா சூக்குன்னு சொல்லிட்டேன். என்னப்பா சூக்குன்னு சொல்கிறியா அப்படின்னா, சூக்குனா கடை தருங்க, ஆரல்ஸ் இந்த வணிகம் செய்கிற இடம் அப்படின்னு சொல்லலாம், மார்க்கெட் பிளேஸ்ன்னு சொல்லலாம். ஸோ இது பர்கா சூக். இந்த மாதிரி ஒரு ஊர் பேர் பக்கத்துலேயும் சூக்னு இருக்குங்க. அப்படின்னா அந்த ஊரோட கடத்தேரு அப்படின்னு அர்த்தம். இந்த ரோடு எப்பயுமே டிராஃபிக்காக தான் இருக்கும், நீங்களே பார்த்துருப்பீங்க. பட் வண்டிகள் எல்லாம் நேராக தான் போயிட்டே இருக்கும். நம்ம வண்டியை நம்ம பார்க் பண்ணிவிடுவோங்க. ஃபஸ்ட்டு நம்ம வந்திருக்க வண்டி சைக்கிள்ங்க. வெல்கம் டு V3 Eats, Eat and Travel Happily. நம்ம வந்திருக்க இடம் மூசா பின் முகமது பின் யூசப் அல்பலூஷி ரெஸ்டாரண்ட் அண்ட் கிச்சன் ஃபார். என்னங்க இவ்வளோ பெருசாக இருக்குது? அடட, அதெல்லாம் வேணாங்க, நம்ம ஷார்ட்டாக வச்சுப்போம். மூசா அல்பலுஷி ரெஸ்டாரண்ட், அவ்வளோதாங்க. இது ரொம்ப ஃபேமஸ்ங்க பர்காவில். நிறையா டைனிங் அண்ட் டேக் அவே அண்ட் டெலிவரி எல்லாம் போயிட்டே இருக்கும். பார்த்தீங்கன்னா இப்போ கூட தெரியும், ரைட் சைடில் ஒரு டெலிவரி டேக் அவே கொடுத்துட்ருக்காங்க. சரி, உள்ளார வந்துட்டோங்க. ரைட் சைடில் பார்த்தா கண்ணாடி பெட்டிக்குள்ளே நிறைய இது வச்சுருக்காங்க. என்னென்னு பார்த்தா மட்டனு, சிக்கனு எல்லாம் க்ரில்லுக்கு வச்சுருக்காங்க, கபாபுக்கு வச்சுருக்காங்க. அங்கே பாருங்க, நமக்கு கிங்ஃபிஷ் வச்சுருக்காங்க, வஞ்சர மீன், டியூனா, சூர மீன் அண்ட் ஷெரி, வில மீன். அண்ட் அது இல்லாமல் ஹம்மஸ்ஸு அண்ட் சலாட்ஸ்லாம் வச்சுருக்காங்க. அது இல்லாமல் நேராக பார்த்தா ஜூஸ் ஐட்டம்ஸ் வச்சுருக்காங்க. இந்த கப்பு ஜூஸ்லாம் நான் ரொம்ப நாளாக பார்த்துட்ருக்கேங்க. அருமையாக அதே இடத்துல இருக்குங்க. அண்ட் சரி, ஓகே, இதெல்லாம் வேணாம் நமக்கு அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல நம்ம போய் சுற்றி பார்ப்போம் அப்படின்னு. சரி, நம்ம பசங்க எங்கேன்னு திரும்பி பார்த்தா, அட தோ உட்காந்துருக்காங்க. சரி, என்னையா நீங்கள் இன்னும் வரலையா? நாங்கள் இருப்பா, நல்லா சுற்றி பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி பார்த்து என்னெல்லாம் இருக்குதுன்னு பார்த்தா, நம்ம ஆளுங்க அங்கே திரும்பினா கடைக்காரங்க இந்த க்ரில்லு அப்புறம் ஷவர்மா அதெல்லாம் போட்டுட்ருந்தாங்க. எனக்கு சுற்றி சரி மற்ற இடத்துலாம் பார்ப்போன்னா, நம்ம லாஸ்ட் வீக் பார்த்த ஹைதராபாத் ரெஸ்டாரண்ட்டில் இருந்த மாதிரியே தாங்க இருந்துச்சு. இங்கே டேபிளும் இருக்குது அண்ட் கீழே உட்காந்து சாப்பிட்லாம். பட் இந்த இடம் ரொம்ப ஸ்பேஷியஸாக இருக்குங்க. இந்த ரெஸ்டாரண்ட்டு நல்லா நீங்கள் பார்த்தா தெரியும், நல்ல ஒரு ரிச் லுக் இருக்குது. அண்டு அதோட ஆம்பியன்ஸ் நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. என்னங்க இங்கே பாருங்க, ஃபவுண்டைன் மாதிரிலாம் வச்சுருக்காங்க, தண்ணி ஊற்றுற இடம்லாம். சரி, சூப்பராக இருக்குல்லங்க பார்க்குறதுக்கே. அண்ட் அவங்க கடையோட பேர் எழுதியிருக்காங்க அரபிக்கில். அதானா அவங்க கடை பேர் தானான்றது கூட நமக்கு தெரியாது. பட் நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. அண்ட் நான் சொன்ன மாதிரியே எங்கள் ஃபேமிலிக்காக தனியாக இன்னொரு சைட்லேயும் வச்சுருக்காங்க. ஹரி எப்பா நீ வரமாட்ட, நான் போய் என்ன இருக்குதுன்னு பார்க்குறேன் அப்படின்ட்டு போகிறாரு. போனால் அங்கே 4 விதமான ரைஸ் வச்சுருக்காங்க, மந்தி அண்ட் கபுலி அண்ட் பிரியாணி ரைஸ், அப்புறம் இன்னொரு ரைஸ் வச்சுருந்தாங்க. பட் அதெல்லாம் என்னென்னு கேட்டுட்டு சரி நம்ம முதல்ல சாப்பிட போவோன்னா எல்லாம் மெனு கார்டை பார்ப்போன்ட்டு மெனு கார்டை 4 பக்கத்தை கடன்னு திருப்பி பார்த்துட்டு A few moments later. ஃபஸ்ட்டு நம்ம ஆர்டர் பண்ண ஐட்டத்தை எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. நம்ம ஆர்டர் பண்ண இந்த சிக்கன் கெபாப், அதை பார்க்குறதுக்கே ஜூஸியாக இருக்குங்க. அண்டு சூப்பராக இருக்குங்க பார்க்குறதுக்கே. அண்ட் நார்மலாக நம்ம சிவாஜி நகர் பெங்களூரில் இருக்குல்ல, சிவாஜி நகரில் கபாப் சாப்பிட்ருக்கேன். அண்டு சென்னையில் மன்னடியில் சாப்பிட்ருக்கேன். பட் எனக்கு இந்த பெங்களூரில் சிவாஜி நகரில் சாப்பிட்ட கெபாப் பிடிக்குங்க. அது ரொம்ப ஜூஸியாக இருக்கும். அது நம்ம ஒரு பைட்லேயும் அப்படியே அந்த ஜூஸ் இறங்குங்க, அவ்வளோ அருமையாக இருக்கும். பட் நான் இங்கே சாப்பிடும்போது நீங்களே பாருங்கள், நான் அதை சாப்பிட்ருக்கேன். அண்ட் சாப்பிடும்போது நான் முன்னாடியும் சாப்பிட்ருக்கேன் அண்ட் நான் இப்போயும் சாப்பிட்டேன். அந்த ஜூஸ் கொஞ்சம் தான் இறங்கிச்சு எனக்கு. பட் ஓகே, இந்த ஏரியாவில் இது ஒரு நல்ல கபாபு. அண்ட் அதோட ஒர்த், அந்த ப்ரைஸுக்கு அது ஓகே, நல்ல ஒரு கபாப் தான். நல்லா இருந்தது உண்மையிலே. நம்ம வினோத்தும் சாப்பிட்டு பார்த்துட்டு நல்லா இருக்குண்ணே அப்படின்னாப்புல. பாருங்கள், நல்லா இருக்கே. ஓகேங்க. அண்ட் நெக்ஸ்ட்டு சூப்புங்க. இதை நான் இதை சூப்புன்னு எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. ஏன்னா இது சூப் மாதிரி இருக்குது பார்க்க. பட் இது குடிக்கும்போது நம்ம ஊரில் இந்த ரசம் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒரு ஒரு கன்சிஸ்டன்சி அண்ட் அது இல்லாமல் ஒரு டேஸ்ட் அந்த மாதிரி தான் இருந்தது. இது ஒரு கான்டினென்டல் சூப்லாம் சொல்ல முடியாது. இது ஒரு இந்தியன் அண்ட் அரபிக் மிக்ஸ்டு சூப் மாதிரி இருக்குது. பட் நல்லா இருந்தது, காரசாரமாக இருந்தது. கொஞ்சம் உப்பு கொஞ்சம் ஜாஸ்தியாக போட்டிருந்தாங்க நான் இந்த தடவை குடிக்கும்போது. சரி, ஓகே, பட் நல்லா இருந்ததுங்க. பெப்பர்லாம் போட்டு சிக்கன்லாம் நல்லா வெந்திருந்தது. பச்சை மிளகாலாம் கட் பண்ணி போட்டிருந்தாங்க. பட் அப்படி தூக்கலாக இருந்ததுங்க காரம். ஓகே, நாட் பேட்.
நம்ம வேணும் குடித்து பார்த்துட்டு, நம்ம தம்பி காரம் நிறைய சாப்பிட மாட்டார், பட் அவருக்கு கொஞ்சம் காரம் அதிகமாக இருந்தது. காரம் தான் கொஞ்சம் அதிகமாக இருந்தது, தலையெல்லாம் எரியுது அப்படின்றாரு. சரி ஓகே, நம்ம ஹரியும் சாப்பிட்டு பார்த்துட்டு குடிச்சு பார்த்துட்டு, எனக்கு பிடிச்சிருக்குப்பா, உப்பு கொஞ்சம் ஜாஸ்தி தான், இருந்தாலும் நல்லா தான் இருக்குது அப்படின்னாரு. சரி ஓகே அப்படின்னு முடிச்சுட்டு அடுத்தது தாங்க அண்டா காக்குசும் அபு காகுசும் திறந்திடு சீசேம் அப்படின்னு பார்த்தா மந்திங்க. வாவ், நம்ம இன்றைக்கி ஆர்டர் பண்ணியிருந்தது ஒரு மட்டன் மந்தி அண்ட் சிக்கன் மந்திங்க. அண்ட் அது இல்லாமல் கிரில் சிக்கன் ஆர்டர் பண்ணியிருந்தோம். இவங்க எல்லாம் சேர்த்து இதில் கொடுத்துட்டாங்க. அல்ஃபாம் சிக்கன் சொல்லுவாங்க இதை வந்து அந்த நெருப்பில் கோலில் போட்டு வாட்டி எடுத்து கொடுப்பாங்க. அண்டு இது மட்டன். அண்ட் பாருங்க, இது கூட வந்து இந்த கொண்டக்கடலை அவிச்சு அதில் இந்த தக்காளி அண்ட் வெங்காயம் அதெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க. அண்ட் எப்பயுமே மந்தி வந்து ஒரு மைல்டான டேஸ்ட் தாங்க இருக்கும். அந்த ரைஸு காரமாலாம் இருக்காது. அது அப்படியே நம்ம லாஸ்ட்டு வீடியோவில் கூட ஒரு சப்ஸ்கிரைபர் போட்டிருந்தாங்க கீழே கமெண்ட்டு, வாணி அரபிக் இந்த ஃபுட்ஸ்லாம் வந்து மைல்டாக தான் இருக்கும் அப்படின்னு. அதே மாதிரி உண்மையிலேயே அது மைல்டாக தான் இருக்கும், பட் நல்லாயிருக்கும் அந்த மசாலாவோடு வச்சு சாப்பிடும்போது, ஆர் சிக்கன் ஆர் மட்டனோடு வச்சு சாப்பிடும்போது. நான் சிக்கனையும் ட்ரை பண்ணேன், மட்டனையும் ட்ரை பண்ணேன், அருமையாக இருந்தது. அண்டு அந்த மந்தி ரைஸு ரொம்ப நார்மலாக தான் இருந்துச்சு, பட் அந்த மட்டன் சூப்பராக இருந்ததுங்க நான் இன்றைக்கி சாப்பிடும்போது. பட் ப்ரீவியஸாக சாப்பிட்ருக்கேன், பட் எனக்கு அந்தளவுக்கு அதோடய ஃப்ளேவர் பிடிக்கல. பட் இன்றைக்கி நான் சாப்பிடும்போது அதோடய ஃப்ளேவர் நல்லா இருந்துச்சு, அந்த மசாலா சூப்பராக இருந்தது. அண்ட் அந்த ஒரு பைட்டும் வைக்கும்போது இப்படி இருந்ததுங்க. அண்டு ஹரியும் சாப்பிட்டு பார்த்தாரு, அண்ட் வினோதும் சாப்பிட்டு பார்த்தாரு. 2 பேரும் சாப்பிட்டுட்டு அது நல்லா இருந்தது அப்படின்னாங்க. அண்ட் சிக்கன் மந்தி நான் இந்த கடையில் நான் நிறையா இதுக்கு முன்னாடி சாப்பிட்ருக்கேன், பட் நல்லா இருந்துச்சு. இந்த தடவை வந்து சிக்கன் கொஞ்சம் இன்னும் கூட கொஞ்சம் நல்லா இருந்திருக்கலாம், பட் ஐ லைக் இட். பட் எல்லாத்தையும் சாப்பிட்டு முடிச்சுட்டு வெளியே வந்து பில்லையும் பே பண்ணிவிட்டு, ஹரி நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்கெலாம் ரொம்ப நன்றிங்க, இன்னும் மற்ற வீடியோஸ்க்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அப்படின்ற மாதிரி சொல்லிவிட்டு அவ்வளோதாங்க, கிளம்பி முடிஞ்சிருச்சுங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங். மறக்காமல் லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, அந்த பெல் பட்டன் அழுத்திடுங்க. See you in the next vlog. Stay safe and healthy.